ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா சிக்கன் குழம்பு. அதுக்கு என்னென்ன திங்ஸ் தேவைன்னா, 1/2 kg சிக்கன் எடுத்திருக்கேன், தயிர் எடுத்திருக்கேன், பெருஞ்சீரகத்தூள், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், 1/2 கிளாஸ் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்திருக்கேன், மஞ்சத்தூள், பெப்பர் தூள், அப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை, ஜீரகம், கொத்தமல்லி தூள், மிளகாத்தூள், உப்பு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா. வெங்காயம் வந்துட்டு 3 எடுத்திருக்கேன், தக்காளி வந்துட்டு 4 எடுத்திருக்கேன், ரொம்ப குட்டியா நறுக்கி வச்சிருக்கேன். இப்போ எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். இப்போ சிக்கனை மேரினேட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தயிர் ஊற்றிக்கிறேன், 2 டீஸ்பூன் அளவுக்கு. ஒரு பெரிய டீஸ்பூன் எடுத்துட்டு நீங்கள் தயிர் ஊற்றிக்கோங்க. தயிர், அதுக்கு அடுத்தது மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள்னா 2 டீஸ்பூன் வந்துட்டு கொத்தமல்லி தூள் போடுங்க. இது வந்துட்டு வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், ரொம்ப காரம் இருக்காது. வெளியில் வாங்கினா காரத்தை பார்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன், 2 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் போடுறேன். அப்புறம் ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சத்தூள். இப்போ இது நம்ம மேரினேட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டாச்சு. இப்போ நல்லா நம்ம பிசைஞ்சு விட்டுக்கலாம். நல்லா கலர முடியும்னா கையில் கூட வச்சு கலரிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம வந்துட்டு மேரினேஷன் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு பண்ணிட்டோம். இதை வந்துட்டு நம்ம ஒரு 20 மினிட்ஸ் மேரினேட் பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே நம்ம வந்துட்டு தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் நிறைய எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு 3-4 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ வந்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் பிரியாணி இலையை போட்டுக்கிறேன். அதுலேயே 2 பச்சை மிளகாவையும் உடச்சி போட்டுருங்க. நம்ம வெங்காயத்தையும் ஆட் பண்ணிடலாம். நான் ரொம்ப குட்டி குட்டியோடு நறுக்கியிருக்கேன். 3 வெங்காயம். சோம்பு தூள் போட மறந்துட்டேன். தாளிக்கும் போது 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு தூளும் போட்டுக்கிறேன். இப்போ நம்ம தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் எண்ணெயும் ஆட் பண்ணிக்கோங்க. நடுவில் தக்காளி நான் ஆட் பண்ணுறேன். 4 தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். அதுவும் ரொம்ப குட்டி குட்டியாக நறுக்கி. இப்போ மேரினேட் பண்ண சிக்கன் எடுத்து போட்டுக்கலாம். நான் வந்துட்டு ஒரு 15 மினிட்ஸ் அளவுக்கு மேரினேட் பண்ணேன். முடிஞ்சால் 20 மினிட்ஸ் அளவுக்கு மேரினேட் பண்ணிக்கோங்க. இப்போ எவ்வளோ சிக்கனுக்கு தேவை அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நான் ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். சிக்கனுக்கு ஏற்ற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இப்போ நம்ம வந்துட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம ஒரு மூடி வச்சிடலாம். கொஞ்சம் நல்லா சிம்மில் வச்சிடலாம். 15 மினிட்ஸ் கழிச்சு வந்து பார்க்கலாம். இப்போ ஆல்மோஸ்ட் ஒரு 15 மினிட்ஸ் இது கொதிச்சிருச்சு. நான் இது குறைக்கிறேன். இப்போ வந்துட்டு நம்ம கொஞ்சம் பெப்பர் போட்டுக்கலாம். ஒரு 1 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இப்போ நம்ம தேங்காய் பால் எடுத்தோம்ல, அந்த தேங்காய் பாலையும் இப்போ நம்ம ஊற்றிக்கலாம். அப்புறம் டேஸ்ட் பண்ணி பாருங்க. உப்பு எவ்வளோ கம்மியாக இருக்கோ அப்போ நம்ம உப்பு போட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு சால்ட் போட்டுக்கலாம். இன்னும் ஒரு 10 மினிட்ஸில் கொதிக்க விட்டுட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இதை 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம இப்போ வந்துட்டு ஓப்பன் பண்ணலாம். இப்போ சிக்கன் குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ஏதாச்சும் உப்பு ஏதாச்சும் கம்மியாக இருந்துச்சுன்னா ஆட் பண்ணிக்கோங்க. நீங்களும் ட்ரை பண்ணிட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எங்களுக்கு சொல்லுங்கள். தேங்க்யூ.